SSD ல the best Sandisk Extreme Pro இத தான் அன்பாக்ஸ் பண்ண போறோம். SSD ல the best ன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பேக்கிங்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா இருந்துச்சு. ஒரு gift எப்படி நம்ம பேக் பண்ணி கொடுப்போமோ அந்த அளவுக்கு பேக் பண்ணி கொடுத்திருந்தாங்க. செம்மையா இருக்குங்க. ஸ்லீக்கா சாஃப்ட்டா சூப்பரா இருக்குங்க. அண்ட் இதுல கேபிள் பாத்தீங்கன்னா 2 கேபிள் கொடுத்திருந்தாங்க. ஒன்னு வந்து C type to C type. ஆனா கேபிளோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா C type to USB கொடுத்திருந்தாங்க. அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காவே இருந்துச்சு. பட் ஆனா இனிமே யூஸ் பண்றதுக்குலாம் நம்ம C type to USB யூஸ் பண்ண போறது இல்ல. எனக்கு தெரிஞ்சு இனிமே நம்ம ஃபுல்லாவே C type தான் யூஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அதனாலேயே மேக்ஸிமம் Mac யூஸ் பண்றவங்க எல்லாருமே இந்த C type இருக்கிற SSD-யா பார்த்து தான் வாங்குவாங்க. ஏன்னா வேற வழியே இல்ல, Macல வெறும் C type மட்டும் தான். அண்ட் இது பாத்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டா இருக்குங்க. அதாவது நம்ம கைக்குள்ள ஒரு கைக்குள்ளே அடங்கிடுது. அண்ட் நான் ஆர்டர் பண்ணது பாத்தீங்கன்னா 2000 mbps ஸ்பீடு SSD. அது மட்டும் இல்லாம இது ரக்கட் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருந்தாங்க. ஏன்னா இது கீழ எல்லாம் போட்டா அந்த அளவுக்கு டேமேஜ் இருக்காது. அதாவது நம்ம நார்மலா ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ற மாதிரி அதெல்லாம் கீழ போட்டா உடனே டேமேஜ் ஆகும்ல, அந்த மாதிரி இது கொஞ்சம் ஹெவியா விழுந்தா கூட அந்த அளவுக்கு பெருசா டேமேஜ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல IP ரேட்டிங் இருக்கு. சோ தண்ணில எல்லாம் பட்டுச்சுன்னா அந்த அளவுக்கு எதுவும் டேமேஜ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ இப்போ தெரியுதா the best SSD அப்படின்னு ஏன் சொன்னானே. அடுத்து இந்த SSD Mac கூட கனெக்ட் பண்ணி ஸ்பீட் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாத்துறலாம். நார்மலா ஹார்ட் டிஸ்க் Macல கனெக்ட் பண்ணக்குள்ள எனக்கு ஒரு 5 or 6 செகண்ட்ஸ் எடுக்கும் அது ஷோ ஆக. பட் இந்த SSD பாத்தீங்கன்னா நான் போட்ட அடுத்த செகண்டே ஷோ ஆயிருச்சு. நீங்க வீடியோ ஒர்க்லாம் அதிகமா பண்ணுவீங்க, அதாவது Macல ஸ்டோர் பண்ணாம SSDயோ இல்ல ஹார்ட் டிஸ்க்லயோ ஸ்டோர் பண்ணி தான் ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 2000 mbps இருக்கிற இந்த SSD வாங்கிக்கோங்க. ஸ்பீட் அல்டிமேட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த SSDக்கு 3 years வாரண்டியும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை கேரி பண்ணிட்டு போறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இது வெயிட்லெஸ் அண்ட் ஸ்லீக்கா இருக்கு. இந்த SSD பாத்தீங்கன்னா உண்மையில வேற லெவல்ங்க. ஸ்பீட் எல்லாம் அல்டிமேட் பிச்சு உதறது. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டும் கூட, ரொம்ப ஸ்லீக்கா இருக்கு, சின்னதா இருக்கு, ஒரு கைக்குள்ளே அடங்கிறது. பாத்தீங்களா, Mac யூஸ் பண்றவங்க கண்டிப்பா எப்படியும் இதை பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. சோ பர்ச்சேஸ் பண்றப்போ நீங்க ஆஃபர் டைம் வெயிட் பண்ணி பார்த்து வாங்குங்க. பிகாஸ் ஸ்டார்டிங் நான் பார்க்கல பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 16,000 அந்த ரேஞ்சில இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ஆஃபர்ல 30,000க்கு வந்துச்சு. சோ நான் அப்பதான் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கிளிக் பண்ணி வாங்குறதா நீங்களும் வாங்கிக்கோங்க.